4வது பதத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு. சரி, இன்னைக்கும் அந்த வீடியோ எனக்கு ஒர்க் ஆகல, அது இன்னும் வரல, ஒன்றும் என் கையில கிடைக்கல, வந்தோடனே நம்ம இது பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி ஜெய் ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர் சிவாசாதி கௌரவாக்தவருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. சரி, நேற்று நாம பார்த்தது 3 ஸ்லோகம் வரைக்கும் பார்த்திருக்கோம். இப்ப 4வது நாம பார்க்க வேண்டியிருக்கு, பார்த்துருவோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, 4, 5, 6, 7 இந்த ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க சைட்ல, யார் சைட்ல பாத்தீங்கன்னா பாண்டு சைட்ல இவங்களை பத்தி சிறப்பு நம்ம அந்த போர் வீரர்கள், அந்த கதாபாத்திரங்கள் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்றதான் இதுல வந்து கொடுக்குறாங்க. இதுல குறிப்பா வந்து சஞ்சயன் தான் சொல்றாரு, இவங்க சைடு சேனையில வந்து இவங்க இருக்கிறாங்க அப்படின்றது யாருக்கிட்ட சொல்றாரு? திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு. அவர் ரூம்ல உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இந்த ஸ்லோகம் வழியா நாமும் யார் யார் இருக்காங்கன்றத நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். அவங்களுடைய நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்துல அந்த கதாபாத்திரங்கள் நிறைய பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் மகாபாரதத்துல இருக்காங்க. ஆனா முக்கியமா இந்த வார்ல சம்பந்தப்பட்டவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்பதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் டீட்டெயிலா படிக்கலாம். அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையா படிக்கலாம். ஓகேங்களா? இது 2-3 நாள் கூட ஓடும். இந்த 5, 6, 4, 5, 6, 7 வந்து ஸ்லோகமே வந்து 2-3 நாள் கூட போகும், பொறுமையா படிக்கலாம். சரி, இந்த ஸ்லோகம் யாரு படிக்கிறீங்களா? 4, 5, 6, 7. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. படிக்கட்டுமா பிரபுஜி? படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. अत्र शूरा महेश्वास भीमार्जुन शमायुधि युयितानो विराडस्य त्रिपदस्य महारथः दृष्टकेतुशहिदानः काशीराजेश वीर्यवान् पुरुजित् कुन्तिभोजनश्च शैप्यश्च नरपुङ्गवः युधामन्युश्च विक्रान्त उत्तमौजाश्च वीर्यवान् सौभद्रो द्रौपदेयाश्च सर्व एव महारथः. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அழகா படிச்சீங்க மாதாஜி. இந்த இடத்துல இந்த சேனையில பாண்டவ சைட்ல வந்து இருக்கிற சீட்டு மட்டும் இதுல கொடுக்கப்பட்டது. அடுத்த பதம் 8, 9 வந்து பாத்தீங்கன்னா கௌரவ சைட்ல இருந்து, துரியோதன சைட்ல இருந்து உள்ள சேனையில யாரா இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ வந்து முக்கியமான இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். என்னென்ன கதாபாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அவங்க யாரு, எதுக்காக இங்க வந்து போரிடுறாங்க, இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த இடத்துல வந்து இந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனுக்கும் சமமான வில்லாளியான பலரும் இருக்கின்றனர். இவங்க வந்து பாத்தீங்கன்னா விராடன், துருபதன் மற்றும் போன்ற மகாபெரும் வீரர்கள் உள்ளன. மேலும் அதாவது திருஷ்டகேது, சகிதனன், காசிராஜன், சுஜித், குந்திபோஜன் வர இல்ல 9:30 முடியும், 9:45 ஆகும். சரி சரி சரி, கிளாஸ் இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன். இது போன்ற சிறந்த பலமிக்க போர் வீரர்கள் பலரும் உள்ளனர். அதாவது வீரமான இதன் மொழியும் மனமுள்ள உத்தம, அதாவது உத்தம இவங்கெல்லாம் வந்து சுபத்திரையோடையும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுபத்திரையோடையும் திரௌபதியோட பிள்ளைகள் இவங்கெல்லாம். இவங்களை பத்தி நாம விரிவா படிக்கணும் அவசியம் இல்லை. அவங்க பிள்ளைகள் யாருன்றதை நாம பின்னாடி படிப்போம். அவங்களை பத்தி இதே இதுல படிக்கலாம். ஆனால் பிராமணர்கள் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேவையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நாயர்களை பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த சேனையில பீமனுக்கும் அர்ஜுனுக்கும் சமமான வில்லாளிகள் சொல்ல பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. யாருன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா யுதனனை பத்தி பார்க்கணும். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதாபாத்திரம் வந்து முக்கியமான இவர் இன்னொரு பேரு உண்டு, சத்தியாகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வருது, சத்தியாகின்ட்டு. இவங்க யாதவ குலத்தை சேர்ந்தவங்க தான்.
அதாவது பகவான் கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா, அந்த குலத்தை சேர்ந்தவங்க, யாதவ குலத்தில் உள்ளவர். இவர் வந்து சத்தியாகி அப்படின்னு சொல்லிட்டு இவர் இன்னொரு பேரும் உண்டு இவருக்கு. பலம் வாய்ந்த ஒரு போர் வீரர் இவர், நல்ல சண்டை செய்யக்கூடியவர். இது இல்லாம பகவானுக்கு வர உறவு வேற, பகவானுக்கு நெருங்கிய நண்பர். போர் பயிற்சியில பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு ஸ்ரீடனா இருக்கிறவர். இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன பாத்தீங்கன்னா துரோணாச்சாரி கிட்ட தான் வந்து போர் அந்த பயிற்சியை பண்ணி தெரிஞ்சுக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. குருஷேத்துல வந்து போர் பண்றதுக்கு பாண்டவர் பக்கம் நின்று போரிடுறாங்க. கிருதவர்மன் சொல்லிட்டு மற்றொரு வீரர் இருக்காரு, அவரும் யாதவ வீரர் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பாண்டு சைட்ல வந்து போர் பண்றாங்க. இவங்க வந்து ஒரு பலமிக்க தளபதியாக இருந்திருக்கிறாங்க. 7 தளபதிகள்ல வந்து பாண்டவர் சைட்ல இவர் ஒரு தளபதியா இருக்கிறார். அதுல 7வது தளபதியாவும் வராரு இவரு. ஆனா இவரு மகாபாரதத்துல அந்த யுத்தம் நடக்கும்போது அந்த யுத்தத்துல இவர் பலியாகல, இவர் இறக்கவே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா யாதவ குலம் அடின்னு சொல்லிட்டு காந்தாரி வந்து சாபம் விட்டாங்க தெரியல. அந்த சாபத்தினால அந்த யாதவ குலம் அழியும் போது ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்டுக்கும் போது அந்த சண்டையில இறந்துட்டாங்க. யாதவ குலம் ஃபுல்லா அழியும் போது இவரும் வந்து அந்த இடத்துல அழிஞ்சிடுறாரு. இவர் ஒரு நல்ல ஒரு அர்ஜுனனுக்கு ஒரு முக்கியமான ஒரு சீடர், நல்ல வில்லாளி. அதே மாதிரி போர் அந்த ரதத்தை வந்து ரொம்ப அழகா வந்து கையாளக்கூடியவர், திறமசாலி. ஆனா இந்த வாரில் வந்து அவர் இறக்கல. சரிங்களா? இவரை பத்தி இன்னும் விரிவா படிக்கலாம். அதுக்கடுத்து விராடனை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து அபிமன்யு இருக்கார் இல்லையா, அவருக்கு தாத்தா. அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாமனார். நான் மாமனார்ல தவறா சொல்லிட்டேன். விராடம் வந்து பாத்தீங்கன்னா அபிமன்யுவோட சம்பந்தி. இவங்க வந்து வனவாசம் போறாங்க இல்லையா, அந்த வனவாசம் போற இடத்துல இவங்க வந்து மறைஞ்சு வாழ்ந்தாங்க. அந்த விராட ஊர்ல தான் போய் மறைஞ்சிருந்து வாழ்ந்தாங்க. இந்த விராடனோட அறிமுகம் நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம், யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல விராடம் வந்து பாத்தீங்கன்னா மத்தேசிய நாட்டு வந்து மன்னர். இவர் மகாபாரதத்துல வந்து விராட பருவம்னு சொல்லிட்டு 4வது பருவம் ஒண்ணு இருக்கு. அதை பத்தி அந்த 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 பருவத்தை ரொம்ப அழகாக வந்து இவரை முக்கியமா கொடுத்துருக்குறாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பட்டத்து ராணி இருக்காங்க. இவங்களோட ராணி நம்ம சிம்பிளா தான் சொல்ல முடியும், ஏன்னா இது ரொம்ப டீப்பா படிச்சா நம்ம டைம் எடுக்கும் இல்லையா, அதனால கொஞ்சம் ஷார்ட்டா படிக்கும். இவருடைய மனைவி பேர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்றேன், ஞாபகம் இல்லை, மறந்து போறாது. சுத்தசேனி சொல்லிட்டு இவருடைய மனைவி பேரு. இவங்க வந்து இளவரசர் இருக்காங்க, மக்கள்கள் இளவரசர் வந்து பாத்தீங்கன்னா உத்தரன், மகள் வந்து பாத்தீங்கன்னா உத்தரை. இவங்க வந்து பிற்காலத்துல வந்து அர்ஜுனோட மகன் அபிமன்யு இருக்கான் இல்லையா, அவனுக்கு மணந்துக்கிறாங்க. அவருக்கு பிறந்தவர் தான் பரிசித்து மகாராஜா. ஸ்ரீமத் பாகவத்தை கேட்டவர் யாரு, நம்முடைய சுகதேவ கோசாமி கிட்ட கேட்டவர். இப்ப பாண்டவர் 5வது வாசம் வரும்போது இங்க வந்து இவங்க எல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து மறைஞ்சு வாழ்ந்தாங்க. இவங்க 5 பேருமே 12 ஆண்டுகள் வனவாசம் முடிஞ்ச பிறகு அந்த ஒரு வாசம் அந்நியாவாசம் வரும்போது தலைமுறையா வாழணும். அஞ்ஞான வாசம் வரும்போது பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல வந்து வாழ்ந்தாங்க. அப்ப யுதிஷ்ட மகாராஜா வந்து பீம, அர்ஜுன இவங்க எல்லாமே 5 பேருமே வந்து ஒரு ரூபத்துல வந்து இவருடைய நாட்டுல வந்து ஒளிஞ்சு வாழ்ந்தாங்க. அதுல கங்கன் யுதிஷ்ட மகாராஜா வந்து கங்கன் சொல்லிட்டு அந்த ஒரு வேடம் எடுத்தாரு. அந்த வேஷம் எடுத்துக்கிட்டு அரசருக்கு வந்து தோழனா இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த தாயை உருட்டுறதுல அந்த விளையாட்டு போட்டியில கூடவே இருந்து கத்து கொடுக்குறாரு, கூடவே இருந்து அவருக்கு இது பண்றாரு. பீமா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு புனை பேர் வச்சுக்கிட்டு வல்லபன் சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுக்கிட்டு மாறு இடத்துல
சமையல், அதாவது தலைமை சமையல்காரரா அங்க அந்த அந்த விராடத்துல வேலை பார்க்கிறார். அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா திருக்கண்ணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர், மாறு இடத்துல இருக்கிறார். அவர் இளவரசி உத்தரைக்கு வந்து நடனம் மற்றும் அந்த மியூசிக் எல்லாம் சொல்லி தர்றது அந்த அந்த டீச்சரா இருக்கிறார். நகுலம் வந்து பாத்தீங்கன்னா கிருந்திகன் சொல்லிட்டு ஒரு பேரை வச்சுக்கிட்டு குதிரையெல்லாம் கவனித்துக் கொள்றது, அந்த மாதிரி குதிரையெல்லாம் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கார். சகாதேவன் வந்து பாத்தீங்கன்னா கத்திரிபாலன் சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுக்கிட்டு, அவர் ஒரு குலப்பேர் வச்சுக்கிட்டு ஆடு மாடுகளை அந்த மாதிரி மாடு மேய்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதை கவனிக்கிற பொறுப்பு அவர் எடுத்துக்கிறார். அதே மாதிரி இளவரசி வந்து திரௌபதி வந்து பாத்தீங்கன்னா சைரந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சுக்கிட்டு ராணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய விராடரோட மனைவி இருக்காங்க இல்லையா, சுதேஷினிக்கு வந்து பாத்தீங்கன்னா பணிப்பெண்ணாக இருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா கிசிக வதம் சொல்லிட்டு விராடனுடைய மைத்துன ஒருத்தர் இருக்கிறார். அவரு மத்திய நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தளபதியான கிசிகன் ஒருத்தர் இருக்காரு. கிசிகந்த வந்து பாத்தீங்கன்னா திரௌபதியை வந்து அவருடைய அந்த அம்மாவுடைய திரௌபதியோட அழகை பார்த்து மயங்கி அவர் எப்படியாவது அவங்கள வந்து அடையணும்னு சொல்லிட்டு ஒரு இது பண்றாரு. அப்போ பீமன் என்ன பண்றான், வல்லவன் வந்து அவரை வந்து ரகசியமா சண்டை செஞ்சு பீமன் கொண்டு வர்றாரு. இது அது ஒரு கதாபாத்திரம், அதுல ஒரு அந்த விராடத்துல வந்து இந்த விஷயம் நடக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசுக்களி மீட்டல், அந்த பசுக்களி மீட்டல் வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் வந்து விராடல் அரண்மனையில மறைஞ்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா கௌரவர்கள் சந்தேகப்படுறாங்க, இங்க விராடர் தான் தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சிடுச்சு. அதனால விராடோட நாட்டுல உள்ள பசுக்களை வந்து கவர்றதுக்காக அவங்க கவர்றாங்க. அப்பொழுது உத்தரன் என்ன பண்றான், தேர் ஓட்டிட்டு போய் அர்ஜுனன் கூட சேர்ந்துகிட்டு அந்த உண்மையான ரூபத்தை வந்து வெளிப்படுத்துறார் அர்ஜுனன். அது இல்லாம அது கொஞ்சம், அதாவது அந்த அந்தி சாயிர நேரத்துல தான் வெளிப்படுத்துறார். ஆனா அது நிறைவடைஞ்சிடுச்சு, அந்த வந்து அந்த அஞ்சாதவாதம் நிறைவடைஞ்சது. ஆனா அந்த போர் ஆரம்பிக்கிறது வந்து சூரியன் மறைவதுக்கு முன்னாடி போர் ஆரம்பிச்சது. ஆனா அர்ஜுன வெளிப்படுத்து அவரை துரியோதனை பாக்குறது, இவங்க சைட்ல பாக்குறவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, அந்த சூரியன் மறைஞ்ச அன்னைக்கு தான் பாக்குறாங்க, மறைஞ்ச பிறகுதான் அவங்க பாக்குறாங்க. ஆனா அர்ஜுன வந்து போர் பண்றது சூரியனை மறையத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஒரு தர்க்கம் பண்றாங்க. அப்ப குருஷேத்திர போர்ல வந்து விராடம் வந்து என்ன பண்றாரு, பாண்டவர் பக்கத்துல நின்று போர் பண்றாரு, ஆதரவா நின்று போர் பண்றாரு. அப்புறம் அவர் மகனும் போர் பண்றாரு, யாரு உத்தரனும் போர் பண்றாரு. அப்போ துரோணர் கையால அவங்க கொல்லப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே, யாரு விராடனும் சரி உத்தரனும் சரி துரோணரால கொல்லப்படுறாங்க. விராடனோட நம்ம அந்த கதையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். துருபதன் துருபதன் ஆல்ரெடி நம்ம முன்னாடியே படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, நேத்து படிச்சோம் துருபதனை பத்தி. துருபதன் துரோணாச்சாரியரோட நெருங்கிய நண்பர், அவருடைய கதை நேற்று நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி துஷ்டுகேதுன்னு யாருக்குள்ள துருபதனோட மகன் தான் அவரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவருக்கு துரோணாச்சாரிய கொல்லக்கூடிய ஒரு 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 ஆத்மாவா இருக்கிறார் அவரு. இந்த இடத்துல இந்த பாண்டு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான தளபதி, முதல் தளபதியாகவும் இவர் தான் இருக்கிறார், அதாவது சேனாதிபதியா இருக்கிறார். ஒரு சேனைக்கு ஒரு சேனாதிபதி இருப்பாங்க. அந்த 7 சேனைக்கும் வந்து இவர் தான் அதை வழிநடத்தி செல்றவர் துஷ்டகேது. ஒரு முக்கியமான இடத்துல இவங்க இருக்கிறாங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோகிதனன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இவரை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். சோகிதனன், காசிராஜன், இவங்க எல்லாமே வந்து எதுல வராங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க நம்மளுடைய யாதவ குலத்தை சார்ந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. சோகிதனன் வந்து ஒரு கதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் நம்ம பார்க்கலாம், ஒரு சின்ன சுருக்கம் மட்டும் பார்க்கலாம். இவர் வந்து வருஷன வம்சத்தை சேர்ந்தவர் இவரு. அதாவது சத்தியுகின்னு சொல்லல, சத்தியுகின்னு சொல்லிட்டு இந்த யுதனன் இருக்கான் இல்லையா, அந்த குலத்தை சார்ந்தவர் தான். இவங்க என்ன பண்றாங்க, ஆமா, இவர் பாண்டவர் பக்கம் வந்து குருஷேத்திரத்துல போர் பண்றதுக்கு வந்திருக்கிறாரு.
இவருக்கு பதவி பாத்தீங்கன்னா 7 அக்ரோசேனை இருக்கு பாத்தீங்களா, அந்த 7 அக்ரோசேனையில 7வது தளபதியா வர்றாரு இவரு. இவர் பாண்டு படையில தலைமை தாங்கி முக்கிய போர் வீரரா இருக்கிறாரு. உறவும் பாத்தீங்கன்னா குந்தி சகோதரி இருக்காங்கல்ல, குந்தியோட சகோதரி இருக்காங்கல்ல, பேரன், குந்தி சகோதரி இருக்காங்கல்ல, அவங்களுடைய பேரன் இவர் வந்து. இவரோட வீரம் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் சொல்லணும், குறிப்பா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, சோகின் வந்து ஒரு மகாரதர். அவர் அந்த ரதத்தை ரொம்ப ரொம்ப திறமையா கையாளக்கூடியவர். அதே மாதிரி ரொம்ப போர் பண்றதுல தைரியமா வீரம் கலந்த ஒரு போரிடுவாரு. ரொம்ப துணிச்சலான ஒரு போர் வீரர். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அவருடைய ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா ஒரே டைம்ல அந்த ரதத்துல உட்காந்துக்கிட்டு 11,000 பேர் அவருக்கு தேர் வீரர்கள் சண்டை போட்டு வின் பண்ணியிருக்காரு. 11,000 பேர்கிட்ட. அவ்வளவு திறமசாலி அவர். பாண்டவரோட நம்பிக்கையான தளபதி. அதே மாதிரி அந்த எதிர்த்தாப்புல இருக்கிற சண்டை செய்து ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா சண்டை போடுவாரு. கிருபாச்சாரியார் இருக்கா தெரியுங்களா, கிருபாச்சாரியார் அவங்க சைட்ல, பாண்டு இவங்க சைட்ல, துரியோதன சைட்ல இருக்கிற கிருபாச்சாரியாரோட அவரையே ஒரு தோற்கடிச்சார். கிருபாச்சாரியார் வந்து சாதாரண ஒரு ஆள் இல்லை, ராமபிரான் காலத்திலேயே இருந்தவர். அவரை பத்தி நம்ம படிப்போம், பின்னாடி படிப்போம், அது அடுத்த சாப்டர்ல வரும். அவரையே ஒரு தோற்கடிச்சிட்டாரு. போர்ல வந்து ரொம்ப கடுமையா எதிர்கொண்டு அவருக்கு வந்து நிறைய காயங்கள்லாம் ஏற்படுது போர்ல சண்டை போடும் போது. அந்த காயத்தோட பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அவர் போராடுறாரு. ஆனா சோகிதன் வந்து கடைசியில மரணம் அடைகிறாரு. எப்போ மரணம் அடைகிறாருன்னா 18வது நாள்ல துரியோதன் கையில ஈட்டியால குத்தி ஆழமா வந்து டீப்பா இறங்கிடுச்சு. நிறைய அடிபட்டுது அவருக்கு. அதெல்லாம் இருந்தாலும் சகிச்சுக்கிட்டு அவரு சண்டை செய்யறாரு. கடைசியில 18வது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஈட்டியால துரியோதனை குத்தி அவரை கொலை பண்ணிடுறாரு. அவர் அந்த இடத்துல வதம் பண்ணிடுறார். அதெல்லாம் அவர் இறந்துடுறாரு. சோகிதன் வந்து ஒரு மாவீரர். இத வந்து அவருடைய கதை தான் இது, நம்ம சொல்லியிருக்கோம். இதனால வந்து இங்க வந்து சஞ்சயன் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. காசிராஜன். இப்ப காசிராஜன் சொல்றதுக்கு முன்னாடி புரிஜத்தை பத்தி நம்ம சொல்லிடலாம். புரிஜத்து பாத்தீங்கன்னா இவரும் வந்து பாத்தீங்கன்னா பாண்டவரோட தாய் இருக்காங்க இல்லையா, குந்தி மகாராணி, குந்தியோட சகோதரர் ஆவார். குந்திக்கு சகோதரர், தாய் மாமன், பாண்டவர்களுக்கு தாய் மாமனா இருக்கிறார். இவர் மகாபாரத போற தொடக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் பாண்டவர் படையில உள்ள முக்கியமான வீரர்களை பற்றி துரோணம் விரிவாக்கும் போது இவரை குந்தி போதனாக சேர்த்து குறிப்பிடப்படுகிறது. இவர் படை பிரிவுன்னு பாத்தீங்கன்னா அந்த படையில வந்து பாண்டவர் பக்கம் நின்று போரிடுறாரு. வீரத்தை பத்தி சொல்லணும்னு வச்சுக்கலாம், தனது மகனோடு சேர்ந்து உள்ள எல்லா வீரரையுமே அவங்க எதிர்த்தாப்புல இவங்க மகனும் கூட இருக்கிறார். அவனை சேர்ந்துதான் இவங்க அந்த எதிர்த்தாப்புல உள்ள எல்லாரையுமே துவம்சம் பண்றாங்க. ஒரு தைரியமான ஒரு போர் வீரர்கள். அதாவது மகாபாரத போர்ல துரோண கையால வீர மரணம் அடைகிறார். குந்தியோட சகோதரர் துரோணாச்சாரியோட அவர் கையால இறக்குறாரு. ஆனா இவர் சுருக்கமா சொல்ல போனா பாண்டவோட தாய் மாமன் இவரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வைஷபனை பத்தி சொல்லணும். அவரு ஷபனை பத்தி என்ன சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இவர் ஒரு பெரிய ஒரு அரசர், சிறந்த போர் வீரர். இவரும் சிறந்த போர் வீரர். இவர் தர்மர் இருக்கல, யுதிஷ்டரோட மாமனார், யுதிஷ்ட மகாராஜா கூட மாமனார். அதாவது இவர் யுதிஷ்டர் மனைவிகள் வந்து இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அது எல்லாரும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் பாத்தீங்கன்னா இவங்களை வந்து தேவிகாவோட தந்தையார். யுதிஷ்ட மகாராஜாக்கு வந்து மனைவிகள் இருக்காங்க, மொத்தம் 4-5 கரெக்டா தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த ஒரு மனைவி பேரு தேவிகா. அந்த தேவிகாவோட தந்தை தான் வந்து இவர் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நரம்புகன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் உண்டு. ஏன்னா மனிதர்கள்லயே இந்த நரன் இருக்கா இல்லையா, நம்ம எல்லாம் மனிதர்கள் தானே, நரன். இந்த நரன்லயே சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டமே இருக்கு. நல்ல நற்குணம் உள்ளவர், நல்ல போர் பண்றவர். அப்புறம் வந்து இவருடைய ஷிபின்னு சொல்லிட்டு என்ன புகழ்பட்ட ஒரு மன்னர் இருக்கார், அந்த வம்சத்தை சார்ந்தவர் தான் இவரு.
பகவான் கிருஷ்ணருடைய ராணிகள ஒருவரான பகவானுடைய ராணிகள் 16 மனைவிகள் இருக்காங்க இல்லையா, அதுல ஒரு ராணி மித்ரா என்றவருக்கு வைஷ்யுபாய் என்ற பெயர் குறிப்பிடப்படுகிறது. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து சகோதரரா இருக்கிறார். மகாபாரதத்துல போர்ல பங்கு கொள்றார். பாண்டவர் ஆதரவாக போர் பண்றார். ஒரு நல்ல மாவீரர். ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டவர் மைத்துனர் என்ற அந்த முறையில அவர் வந்து அந்த அரியணையை மீட்டு கொடுக்கணும், தர்மத்தை காக்கணும். அதுக்காக அவர் துணை நின்று போர் பண்றார். இவரோட குறிப்புன்னு சொல்ல போனா பகவத்கீதையில முதல் அத்தியாயத்துல, இந்த அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா படவில் இருந்து முக்கியமான பிரிவுல இவரும் ஒருத்தரா இருக்கிறன்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம் இவரை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காசிராஜன். காசிராஜன் வந்து அவரும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க சைட்ல ரொம்ப முக்கியமான பாண்டு சைடுல வந்து முக்கியமானவங்க. குந்தி மகாராணிக்கோட இல்லப்பா, நான் அப்புறம் வரேன்பா, ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல நான் கிளாஸ்ல இருக்கேன், நீங்க அந்த பஜனை பண்ணிட்டு இருங்க, நான் வரேன். இப்போ வர முடியாது என்னால, டைம் இருந்தா நான் வரேன். நான் கொஞ்சம் இதா இருக்கு. ஆமா, இது எனக்கு கிளாஸ், இன்னொரு கிளாஸ் இருக்கு, அந்த கிளாஸ் முடியறதுக்கு டைம் ஆகும். சரி சரி, ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. இங்க பஜனை நடந்துட்டு இருக்கு, கூப்பிடுறாங்க. நான் கிளாஸ் இருக்குதான் உங்களுக்கு தெரியல. சரி, ஓகே. காசிராஜனை பத்தி படிப்போம். காசிராஜன் வந்து பாத்தீங்கன்னா, அது காசிராஜன் வந்து அந்த நாட்டை சார்ந்தது. காசி அந்த நாட்டை வாரணாசி சொல்றோம் இல்லையா, அந்த வாரணாசியோட மன்னர்கள் தான் காசிராஜன் சொல்லுவாங்க. குறிப்பா அது மாதிரி இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லப்படுற காசிராஜன் வந்து பாத்தீங்கன்னா அம்பையின் தந்தை. இவர் அம்பைனா யார் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. அம்பை, அம்பிகை, அம்பாலிகை 3 சகோதரிகளை தான் ஹரே கிருஷ்ணா. பீஷ்மர் கொண்டு வந்து அந்த 3 பேரோட, அந்த 3 தாயாரோட தந்தையார் தான் இவரு. இந்த இடத்துல வர காசிராஜன் நம்ம படிக்கிற காலத்துல இவர் வந்து பாத்தீங்கன்னா பீஷ்மரோட சகோதரர் இருக்கார் இல்லையா, விசித்திர வீரியன். அவரு பொண்ணு பாக்குறதுக்காக அது இவங்க தந்தையார் வந்து காசிராஜன் வந்து ஒரு சுயம்பரம் நடத்துறாரு. 3 புதலிக்கும் மாப்பிள்ளை பையனும் சுயம் நடக்கிறார். அங்க போய் இந்த மனுஷன் பீஷ்மரை போய் குட்டை கழிப்பு விடுற மாதிரி போட்டு அங்க போயிட்டு அவங்க தம்பிக்காக போய் போர் பண்றாரு. போர் பண்ணி அவங்க 3 பேரும் தூக்கி வந்துடுறாரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா புதல்விகள் பாத்தீங்கன்னா அம்பிகா, அம்பாலிகா, இந்த 3 புதல்விகள் இருக்காங்க. இது பீஷ்மர் போய் அங்க போய் அவங்க வழிகாட்டமா போய் அது ஒரு ராட்சசத்தனமான விவாதம் தான் சொல்லப்படுது. அதாவது வேதங்கள்லயும் சரி மகாபாரதத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க, ஒரு ராட்சசத்தனமான விவாதம். ஏன்னா இது ஒரு சில தப்புகள்லாம் பீஷ்மர் பண்ணியிருக்கிறார். இது ஏன் குறிப்பிடப்படுறதுன்னா அடுத்தது பீஷ்மரை பத்தி சொல்லும் போது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக சொல்லுது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விவாகமே வந்து தவறான ஒரு விவாகம். இதோட விளைவு தான் என்ன பாத்தீங்கன்னா அம்பிகா வந்து அதாவது யுதிஷ்டரோட தாய் அம்பிகா. அது அம்பிகா இல்ல, அம்பா அம்பா அல்லது அம்பாகா, அது அம்பிகா அம்பிகா தான். அம்பாலிகா தான் வந்து பாண்டோட தாய் இல்லைங்களா. விஜயனுக்கு மனைவியா இருக்காங்க 2 பேருமே. இதுல மூத்தவர்கள் அம்பா வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வேற ஒரு நாட்டோட சவள நாட்டோட மன்னன் கிட்ட வந்து சால்வனை வந்து அவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, காதலிச்சிருந்தாங்க. இதே பீஷ்மரை வந்து தூக்கி வந்த பிறகு சரி நீ தான் அவரை லவ் பண்றல, நீ அங்க போய் அப்படின்னு பீஷ்மர் அனுப்புற. அவன் சேர்த்துக்க மாட்டேன்றான். அதுல வந்து அவமானம் அடைகிறார். அதுல வந்து அவமானம் அடைஞ்ச பிறகு தன்னுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான ப்ராப்ளமே பண்ணது வந்து பீஷ்மர் தான். அதனால பீஷ்மரை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இதே துருபதன் கிட்ட வந்து அவங்க வந்து சிகிண்டியா வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. ஆணாக மாறி வராங்க. ஆணாக மாறுவார் என்று அது குருஷேத்திர போர்ல வந்து பீஷ்மரை கொள்வதற்காக மாறி வராங்க இவங்க. இதுல இன்னொரு அதாவது பாத்தீங்கன்னா இன்னொரு காசிராஜன் ஒருத்தர் இருக்கார்.
பவுண்டரோட நட்பு அவரும் பகவான் கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப நண்பர்னு சொல்ல முடியாது, பகவான் கிருஷ்ணரோட எதிரியான பவுண்டரக வாசுதேவனுக்கு ஆதரவாக செயல்பட்டவர் இந்த காசிராஜ். சரி, அவர்கிட்ட போக வேண்டாம், இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கோம். ஓகேங்களா? இப்ப குந்தி போஜன் இம்பார்ட்டன்ட் விஷயம் மட்டும் படிக்கிறோம். குந்தி போஜனை பத்தி தெரிஞ்சுக்கலாம். குந்தி போஜன் பாத்தீங்கன்னா மத்திய இந்தியா, சென்ட்ரல் இந்தியா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவந்தி அந்த அவந்தின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வடக்குல அமைஞ்சிருக்கிறது தான் வந்து அது யாதவ குலத்தோட தான், அது புரியதான், அந்த சேர்ந்த மன்னர் தான் அவரு. குந்திமோகனுக்கு சொந்தமா குழந்தை கிடையாது, குந்திமோகனுக்கு சொந்தமா வந்து பெண்ணே கிடையாது. ஆனா குந்தி மகாராணி வந்து தத்து எடுத்து வளர்த்தாரு இவரு. அவருடைய நெருங்கிய நண்பர் இருக்கார் சூரசேனன்னு சொல்லிட்டு, அவரு யாதவ தலைவர் தான் அவரு. வாசுதேவர் தந்தை இருக்காரு இல்லையா, அவரோட வகை வந்தவங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைய ரொம்ப பிடிச்சதுனால குந்தி போஜனை வந்து வளர்க்கிறார். அது ஒரு பெரிய கதை. அது இன்னொரு இடத்துல வரும். பிதாவின் மகனே அப்படின்னு குந்தியின் மகனேன்னு சொல்லுவாரு. அந்த இடத்துல அந்த கதையை நம்ம சொல்லலாம் குந்தி பத்தி சொல்லும் போது. அப்ப இந்த இடத்துல வந்து சூரசேனுக்கு பிறந்த இந்த குழந்தைய வந்து பிருந்தாவின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து குந்தி மகாராணிக்கு வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கு. அல்ல பிருதவி அப்படின்னு ஒரு பேரும் வருது, கத்து கொடுக்குறாங்க. அப்ப அவர் வந்து அது வந்து வளர்க்குறாரு, குந்தி போஜன் வளர்க்குறாரு. அதுக்கப்புறம் துர்வாச முனிவர் என்ன பண்றாருன்னா, குந்தி தாயாருக்கு வந்து அவங்க பணிவிட பண்றாங்க. நல்ல அழகான, எனக்கு துர்வாச முனிவர் எப்பவுமே ரொம்ப கோவப்படுறவர், எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகுறவர். அப்படிப்பட்ட ஒரு மாமுனிவர்கிட்ட போய் இந்த அம்மா வந்து ரொம்ப குந்தி மகாராணி வந்து சேவெல்லாம் பண்றாங்க. எந்த தப்புமே பண்ணல. ஆனா தப்பு கண்டுபிடிக்கிற ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் வந்தாலும் போதும், இந்த மாதிரி ஆள் அவரு. ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தப்பு கூட செய்யாம ரொம்ப அழகா அவங்களுக்கு பணிவிடை பண்றாங்க குந்தி மகாராணி. அதன் மூலியமா தேவர்கள் மூலியமாக உனக்கு மகன் பிறப்பாங்க அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குறாரு. அவர் துர்வாச முனிவர்கிட்ட வரம் வாங்குறதுக்கு 3 பேரு. அதுல இவங்க ஒண்ணு, திரௌபதி ஒண்ணு, இன்னொருத்தர் யாரும் தெரியுமா? திரௌபதி, குந்தி மகாராணி, முக்கியமானவங்க. திருதராஷ்டிரனுடைய மனைவி. இல்ல இல்ல, ராதாராணி. ராதாராணி குந்தி மகாராணி. ராதாராணி வந்து துர்வாச முனிவர் ஒரு வரம் கொடுக்குறாரு. என்ன வரம் பாத்தீங்கன்னா, அவங்க இன்னைக்கு சமைச்சு நாளைக்கு சமைக்க மாட்டாங்க. நாளைக்கு இல்ல, அடுத்த செகண்ட் சமைக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பலகாரம் பண்றாங்கன்னா அந்த பலகாரம் நாளைக்கு பண்ண மாட்டாங்க, அவங்க வாழ்நாளே பண்ண மாட்டாங்க. அது மாதிரி அவங்க அவ்வளவு பலகாரம் பண்ணுவாங்க, அவ்வளவு ஒரு செய்வாங்க. அந்த வரம் பெற்றிருக்காங்க. அது வரம் கொடுத்தது யாருன்னா துர்வாச முனிவர் தான். குந்தி மகாராணிக்கு இந்த வரம் கொடுத்திருக்கிறாங்க. திரௌபதிக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப, அதாவது அந்த அச்சய பாத்திரம் அதை எடுக்க அதுல வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு பாத்திரத்தை கொடுக்குறாரு. அவர் நிறைய விஷயம் கொடுக்குறாரு. அது ஒரு பக்கம் படிப்போம். திரௌபதி விஷயம் வரும்போது அதை பத்தி படிப்போம். அந்த மாதிரி குந்தி பத்தி பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்களுடைய அஸ்தினாபுரத்திலேயே பாண்டுவுக்கு மனம் முடிச்சு கொடுக்குறாங்க. இவர்தான் கொடுக்குறாரு குந்தி மகாராஜ். அதுக்காக வந்து இந்த போர்க்களத்துல வந்து அவங்களுக்கு சாதகமாக, பாண்டுக்கு சாதகமாக வந்து இங்க வந்து போர் பண்றாங்க. இப்ப ஏற்கனவே வந்து இவங்களை பேர் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். விஷ்ணுபர்ணம், அப்புறம் வைபவன் தெரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சுக்கிட்டோம். விஜயன் சொல்லிட்டு இவங்க ஆப்போசிட் பார்ட்டி, அதை பத்தி நம்ம பின்னாடி படிக்கலாம். இதுல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. இன்னும் ஏதாவது கதை விட்டுருக்கனான்னு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. அது எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருக்கிறேன். யுதாமன்யு பிரபு. என்ன மாதாஜி? யுதாமன்யு ஏதோ படிச்சுட்டு முதல்ல சொல்லிட்டேனே. ஏதாவது சொல்றீங்க? முதல்ல சொல்லிட்டேனே. ஓகே சார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உள்ள இருந்தா பார்த்து சொல்லுங்க, நான் இது பண்றேன். ஓகே. இப்ப நாம இது வரைக்கும் யாருன்றது முக்கியமான விஷயங்கள்ல மொத்தம் வந்து ஒரு 13 பேர் வந்து நம்ம இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல 4, 5, 6, 7 ஸ்லோகத்திலையும் இல்ல முக்கியமா சின்ன சின்ன குறிப்பு தான் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த போர் வீரர்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
இது கடைசியில வரவங்க இதுவன் போல இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுபத்திரை அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவீரர்கள் இவங்க எல்லாமே வந்து இவங்க வீரத்தை பத்தி நம்ம பின்னாடி படிப்போம். ஏன்னா அடுத்த ஸ்லோகத்துல வரும்போது மாதாய் சொன்னாங்க, நான் படிக்கல சொல்லல, நான் இதை பின்னாடி சொல்றேன் அந்த கதையை. சரி அதையும் சொல்லிடுறேன் இப்பவே. ஏன்னா இது வந்து அவங்க யாருன்றத இந்த சைட்ல பாண்டு சைட்ல இருந்து இவர் போர் பண்றாரு. அர்ஜுனுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு தேர் ஓட்டுற ஒரு தேர் பார்க்கணும் இவர். இப்ப பார்த்த சாரதி மாதிரி நம்ம பகவான் மாதிரி இவரு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ரைட் சைடு தேருக்கு வந்து ரைட் சைடு சக்கரம், லெஃப்ட் சைடு சக்கரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த சைடுல அந்த 2 பேருமே வந்து பாதுகாப்பு கொடுக்குறவங்க. எதுமுடியும் சரி, அவருடைய சகோதரர் இருக்கார், அவர் 2 பேருமே வந்து அந்த தேருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறவங்க. தேருக்கு மட்டும் இல்ல, தேர் சக்கரம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பாதுகாவலர். ஏன்னா அந்த தேருக்கு வந்து 4 சக்கரம், 2 சக்கரம் இருக்குன்னா 2 சைடுல அந்த சக்கரத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குறவங்க, அது எதுவும் வராம இருக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த தேனி வந்து அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட தேர் இது. அந்த மேல ஒரு டாப் இருக்கு பாத்தீங்களா, அந்த டாப் வந்து ஒரு மகாராஜா வந்து அதை பராமரிக்கிறார். இந்த 2 சக்கரத்தை ஒரு ஆள் பராமரிக்கிறார். இந்த ரதத்தை ஓட்டுறது யாருன்னா பகவான் ஓட்டுறார். அதே மாதிரி இந்த ரதத்துக்கே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது யாருன்னா அக்னி பகவான். சோ அது வந்து அவ்வளவு பிரசித்தி பெற்ற அந்த தேர் இது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான இவரோட நாடு வந்து பாஞ்சால நாடுன்னு சொல்லப்படுவாங்க. அவர் பாஞ்சால இளவரசர் தான் இவரு. உறவுன்னு பாத்தீங்கன்னா என்ன சொல்றோம்னா, பாஞ்சால மன்னன் துருபதன் இருக்காரு இல்லையா, துருபதன் மகன் இருக்கா இல்லையா, மகள் இருக்கா இல்லையா, மகன் துருபதி, திரௌபதி சகோதரர் பாத்தீங்களா, இவங்களோட உறவு தான் இவங்க. பாஞ்சால மன்னன் துருபதனோட உறவு இவங்க. இவருடைய சகோதரிகள் பாத்தீங்கன்னா உத்தமேனன், அப்புறம் வந்து பாஞ்சால இளவரசர் இருவருமே வந்து இணைந்து சேர்ந்த போர்ல வந்து சண்டை செஞ்சாங்க. பாண்டவர் பக்கம் நின்று குருஷேத்திரத்துல போர் பண்ணாங்க. குறிப்பா சொல்ல போனா இவங்களோட பணின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய முக்கியமான வேலைன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலான நாட்கள் இவங்க வந்து அந்த நாட்கள்ல வந்து அர்ஜுனோட தனிப்பட்ட பாதுகாவலராக இருந்தாங்க. தனிப்பட்ட பாதுகாவலர். அந்த தேரோட ரதத்துல வந்து இடது பக்கம் வலது பக்கத்துல அந்த தேரோட சக்கரத்தை இவங்க தான் பாதுகாப்பு 2 பேரும் கொடுக்குறாங்க. இவங்களுடைய வீர செயல்னு பாத்தீங்கன்னா, துரியோதன, துரோணாச்சாரியா இருக்கார்ல, கிருபாச்சாரியார், கர்ணன், அந்த கௌரவ படையில முக்கியமான கூட இவங்க எல்லார்கிட்டையும் இவர் போர் பண்ணியிருக்காங்க. நல்ல சண்டை பண்ணியிருக்காங்க. இறப்புன்னு இவங்க எப்படி இறக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, 18ஆம் நாள் எல்லாமே வார்லாம் முடிஞ்சிடுச்சு. ஏன்னா கர்ணனே இவங்க போர் அந்த சண்டை செய்யறத பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தகிச்சு போய் நின்று பாக்குறாரு கர்ணன். அதே மாதிரி கிருபாச்சாரியர் ஒரு பெரிய வில்லாளி அவரும் பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன இப்படி சண்டை போடுறானுங்களே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் கொல்லவே முடியல கௌரவ சைட்ல இருந்து. இது நைட்டு 18 நாள் போர் முடிஞ்ச பிறகு நைட்டு படுக்கிறாங்க பாத்தீங்களா, படுத்து தூங்கும் போது அசோத்தாமன் போய் இவங்களை போய் கொண்டுறான். நைட்ல போய் இவன் நினைக்கிறான் பாண்டு தான் நினைச்சிட்டு கௌரவோட இவங்க பாண்டுவோட புதலை கூட சேர்ந்து இவங்களை படுத்துட்டு இருக்காங்க. சேர்த்து இவங்களுக்கு கொண்டுறான் நைட்ல தூங்கும் போது. நல்ல ஒரு போர் வீரர்கள், நல்ல அந்த உத்தமன்னு சொல்லிட்டு இவனு சுபத்திரோட புதல்வர்கள் எல்லாமே திரௌபதி, திரௌபதி பசங்க எல்லாருமே மொத்தமா வந்து காலி பண்ணிடுறான். சுபத்திரோட பையன் மட்டும் தப்பிச்சுக்கிறான், மற்றவெல்லாம் இவங்களே இறந்துடுறாங்க. இதுல 8, 9, 10, 11 இந்த ஸ்லோகத்துல பார்ப்போம். இதுல பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார், அசோத்தாமன், விகர்ணன், சோமகந்திரன், அப்புறம் வந்து இவங்களை பற்றிலாம் நம்ம கொஞ்சம் விவரமா படிக்கலாம். இந்த ஸ்லோகம் படிக்கலாம். மற்றது படிக்கட்டுமா பிரபுஜி? படி. பவான் பீஷ்மஸ்ய கர்ணஸ்ய கிருபஸ்ய ஷமிஞ்சயः அஸ்வத்தாம விகர்ணஸ்ய சௌமதத்தி ததைவ ச अन्येष बहवः शूरा मदत्ते त्वक्तजीवितः नानाशस्त्रप्रहरणाः सर्वे युद्धविशारदः अपर्याप्ततदस्माहं बलं भीष्माभिरक्षितं पर्याप्तत्विदमेतेषां बलं भीमाभिरक्षितम् अयनेषु सर्वेषु यादापाहवमस्थिताः भीष्ममेवाभिरक्षन्तु भवन्तः सर्व एव हि. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா. வாத்தி அழகா படிச்சீங்க. இந்த 7, 8, 9, 10, 11 பாத்தீங்கன்னா இவங்க சைட்ல உள்ளது. அதாவது மரியாதைக்குரிய தாங்கள், அதாவது பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், விகர்ணன், சோமதந்தன், இவங்களை பத்தி முக்கியமா படிக்கலாம்.
பீஷ்மரை பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் கதை தெரியும்னு நினைக்கிறேன். பீஷ்மரை பத்தி தெரிஞ்சு யாராவது சொல்ல முடியுமா? பார்க்கலாம். பீஷ்மர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. பீஷ்மரை பத்தி யாராவது தெரிஞ்சு சொல்லலாமே. பீஷ்மர் வந்து கங்கையோட புத்திரன் பிரபு. என்ன மாதாஜி? கங்கையோட புத்திரன். யார் புத்திரன்? புரியல, திருப்பி சொல்லுங்க. கங்கா மாதாவோட புத்திரன். கேட்கலையா? சவுண்டா கேட்கல, சரியா கேட்கல. திருப்பி ரிப்பீட் பண்ணல கொஞ்சம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பீஷ்மர் கங்கையோட கங்கா மாதாவோட புத்திரன். ஓகே. எனக்கு என்னன்னு தெரியல, கேட்டதில்லை. பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா கங்கை மாதாவுடைய புத்திரன் சொல்றாங்க. கங்கை மாதாவுடைய கங்கை மாதாவோட புத்திரன் சொல்றாங்க. கேட்டா அந்த சவுண்ட் கேட்டா கேட்க மாட்டேங்குது. சரி, கரெக்ட் தான் மாதாஜி, கரெக்ட் தான். 8 வசுக்கள் இருக்காங்க. அவரோட ஸ்டோரி சொல்லிடலாம். இவங்க வந்து ஒரு கந்தரவங்க. இவங்க அந்த 8 வசுக்கள். அவங்க என்ன பண்றாங்க, 8 வசுக்களும் அவங்க மனைவியோட கீழே வராங்க, பூலோகத்து வராங்க. அப்போ வசிஷ்டர் என்ன பண்றாரு, காமதேனுவை வச்சு அவர் வந்து பராமரிப்பு பண்ணிடுறாங்க. காமதேனுன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆசிரமத்துல வந்து எல்லா விதமான வேலையும் செய்யும் அந்த காமதேனு. அது ஒரு பிரசித்தி பெற்றது, ஒரு பசுக்கள்ல முக்கியமான பசுக்கள் அது. அந்த இவங்க வந்து பாக்குறாங்க, வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு வராங்க இந்த 8 வசுக்களும். அப்போ அந்த வசுக்களோட மனைவிமார்கள் என்ன சொல்றாங்க, பத்தினி என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த இந்த காமதேனு நமக்கு நம்ம இந்திரலோகத்துக்கு தூக்கி போயிடலாம், நம்ம லோகத்துக்கு தூக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுல குறிப்பா வந்து 8வது வசுக்களோட மனைவி, 7வது வசுக்களும் 8வது வசுக்களோட மனைவி 2 பேருமே வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க அது மேல. ஆனா மத்தவங்க 5 பேரும் அந்த 6 பேருமே வந்து மனைவிமார்களும் சரி வசுக்களும் சரி, வேண்டாம், எதுக்கு, ஏன் பிரச்சனை, அது வசுக்கள் வந்து கோவம் வந்துச்சுன்னா நமக்கு சபிச்சிருவாரு, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் இது பண்றாங்க. இவங்க 2 பேருமே 2 மனைவிமார்கள் மட்டும் பிடியா நிக்கிறாங்க. சரி சொல்றாங்களே சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு அந்த காமதேனு தூக்கி போயிட்டாங்க. இங்க வசிஷ்டர் வராரு, வந்து பாக்குறாரு அரண்மனை, இது அவர் ஆசிரமத்தை வந்து பார்த்தா காமதேனு காணும். அப்புறம் அவர் ஞான திருஷ்டி மூலம் பாக்குறாரு, பார்த்தா இவங்க எடுத்து போயிட்டாங்க. உடனே அவங்க வந்து சாபம் கொடுத்துறாரு. என்ன மாதிரி சாபம் கொடுத்துறாருன்னா, ஆக்சுவலா வந்து 8வது வசுக்கள் தான் சாபம் முழுமையா கிடைக்குது. இந்த 7 வசுக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாபம் தான், 8 வசுக்களும் சேர்த்தா மொத்தமா தான் சாபம் கிடைக்குது. அதுல இவங்க என்ன பண்றாங்க, பரிகாரம் கேட்கிறாங்க, வசிஷ்டர்கிட்ட பரிகாரம் கேட்கிறாங்க. அப்போ வசிஷ்டர் என்ன சொல்றாருன்னா, ஆனா முழுமையா வந்து இதோட பலன் யாருக்குன்னா 8வது வசுக்களோட மனைவிக்கு தான் வரும். மனைவியும் 8வது வசுக்கள் தான் சேரும். அந்த 7 வசுக்களுக்கும் வந்து நீங்க வந்து திருப்பியும் இந்திரலோகத்துக்கு போயிடுவீங்க. ஆனா அவங்க சாபம் கொடுத்தது தான், அதை அனுபவிச்சுதான் நீங்க போவீங்க, ஆனா சீக்கிரமா போயிடுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்ட உடனே, அப்பதான் வந்து நீங்க வந்து அதுக்கு ஒரு நேரம் வரும், அந்த நேரம் வரும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு அந்த இது கிடைக்கும் அப்படின்றாங்க. அப்போ வந்து இந்த வசுக்கள் வந்து என்ன பண்றாங்க, எப்படி நாம வந்து பூமியில வந்து பிறந்து நம்ம உடனே முத்தி கிடைக்கணும் இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், யாரை தேர்ந்தெடுப்போம்னு சொல்லும் போதுதான் கங்கையை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. கங்கை தாய் கிட்ட வந்து கேட்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, நான் கற்புக்கரசியா இருக்குன்னு, இது மாதிரி இருந்தா எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அதுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்க. அந்த அந்த வரத்துக்கிட்ட என்னதுன்னா, அவங்க வந்து ஒரு குழந்தை பெற்று எடுத்தாலும் சரி, அவங்க அதாவது கன்னித்தன்மையோட இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வரம் கிடைக்குது அவங்களுக்கு. அப்போ சரி, இதை நான் பாத்துக்கிறேன், அதுக்கு ஒரு நேரம் வரும், அந்த நேரத்துக்கு வந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து எனக்கு நீங்க மகனாக பிறப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இவர் வரார், நம்மளுடைய ஹஸ்தினாபுரத்துக்கு மகாராஜா வரார், சாந்தனு மகாராஜா. அப்ப சாந்தனு மகாராஜா வந்து இவங்க கங்கைக்கு மேல ஒரு ஒரு மோகம் வந்துடுச்சு, அவரை பார்த்த உடனே கல்யாணம் பண்ணிக்கிறோம் நினைக்கும் போது உடனே சரி, உடனே கங்கை கிட்டே கேட்கிறாரு,
அவங்களும் என்ன பண்றாங்க, சரி நாம வசுக்களுக்கு வர ஒரு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறோம், அதனால சரி திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இவங்க ஒரு கண்டிஷன் சொல்றாங்க சாந்தனு மகாராஜா கிட்ட. என்ன கண்டிஷன்னா, நான் கங்கைக்கு தாயா இருக்கிறேன், கங்கையா இருக்கிறேன், அதனால நான் வந்து நான் சொல்ற அந்த கண்டிஷன் நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் ஓகே அப்படின்றாங்க. சரி சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி சொல்றாங்க, என் இஷ்டத்துக்கு நான் இப்ப நடந்துப்பேன், என்னை எதுவும் கேள்வி எல்லாம் கேட்க கூடாது, மனைவின்ற ஸ்தானத்துல நான் கரெக்டா இருப்பேன், எல்லா விதமான ஸ்தானத்திலும் கரெக்டா இருப்பேன். ஆனா ஒரு சில விஷயங்களை நான் செயல்படுற விஷயத்துக்கு நீங்க எதிர்த்து கேட்கக்கூடாது, அது கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனையா கொடுக்குறாங்க. அப்படி நீங்க எப்போ நீங்க கேள்வி கேட்கறீங்களோ அப்ப நான் உங்களை விட்டு பிரிஞ்சிருவேன் அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அதுக்கும் அவர் சாந்தனு மகாராஜா என்ன பண்றாரு, மோகத்துல இருக்கறனால ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் 2 பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ண உடனே முதல்ல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த ஃபர்ஸ்ட் வசுக்கள் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய எடுத்து போய் கங்கையில போட்டுடுறாங்க. சாந்தனு மகாராஜா பாக்குறாரு, என்னடா முதல் குழந்தை ரொம்ப அழகா பிறந்திருக்கிறான், அவனை கொண்டு போய் தண்ணியில போட்டு வந்துட்டாலே இவ, கேள்வி கேட்டா ஓடிடுவாளே, சரி என்ன பண்றது, விட்டுட்டா விட்டா சாந்தனு மகாராஜா. அது மாதிரி அந்த 6 புதல்வர்களையுமே எடுத்துமே போட்டு போட்டு வந்துடுறாங்க அந்த அம்மா. ஒரு குழந்தைய பிறகு எதுவுமே போய் ஆத்துல போட்டு வந்துடுறது. அப்புறம் 7வது பெண் ஒரு ஆண் குழந்தை பிறகுது. அந்த குழந்தையும் நீ போட்டு வந்து இவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. இதுக்கு மேல இவளை சும்மா விட்டா சரியா வராது அப்படின்னு. சரி 8வது அடுத்த குழந்தை பிறக்கட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 8வது குழந்தை பிறக்குது. அப்போ அந்த குழந்தை பிறக்கும் போது இது கங்கையில போய் போட போறாங்க தாய். அப்போ உடனே இவரு சாந்தனு மகாராஜா மனை கேட்கிறார், நீ இந்த மாதிரி 7 குழந்தை தூக்கி போட்டு வந்துட்ட, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் இல்லாம நீ பண்ணிட்டு போல இருக்கே, இது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாந்தனு மகாராஜா கேட்கிறார். கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லுது, உங்களுடைய விஷயத்த நீங்க நான் சொன்ன அந்த கண்டிஷனுக்கு மாறிட்டீங்க, இதை ஏத்து நின்ட்டீங்க, அதனால நான் இனிமேட்டு உங்களை விலகுறேன் அப்படின்னு. ஆனா இந்த குழந்தைய நான் தண்ணியில போட மாட்டேன் அப்படின்னா. சரி இந்த குழந்தைய எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிறாரு சாந்தனு மகாராஜா. இல்ல, அவன் வந்து பிரம்மச்சாரி வரைக்கும் என் கூட தான் இருப்பான், பிரம்மச்சாரி விருதம் முடிஞ்ச பிறகு நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. அவரு தான் வந்து தேவ விருதன், அவரு பீஷ்மர். தேவ விருதன்றவர் தான் பீஷ்மரா வரார். அப்ப சாந்தனு மகாராஜா என்ன பண்றாரு, அதே துக்கத்திலே கவலை அடைஞ்சிட்டு, சரி நமக்கு ஒரு மகன் இருக்கான், கங்கை கிட்ட இருக்கிறான், சரி ஓகே பின்னாடி வருவான் கிடைப்பான்னு சொல்லிட்டு அந்த தைரியத்துல அவர் போறார். இதுக்கடையில சத்தியவதி கவனிக்கிறார், சத்தியவதி கல்யாணம் பண்ணிக்கிறார். அவங்க வந்து ஒரு மீனவ குலத்துல ஒரு தாய் அவங்க. அவங்க அது அந்த அவங்க கிட்ட திருமணம் பண்ணிக்கிறார். அவங்க ஒரு கண்டிஷன் எல்லாம் போடுறாங்க அந்த அம்மாவும். ஏன்னா அந்த அம்மா கதை பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி பரசர முனிவர் என்ன பண்றாரு, இந்த இடத்துல இப்படி நிக்கட்டும். பரசர முனிவர் என்ன பண்றாரு, பகவான் வந்து அவதாரம் கொடுக்க போறான்றது அவருக்கு தெரியுது. அப்போ அந்த குழந்தை ஒண்ணு பிறகு பகவான் அவதாரம் எடுக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட்ல அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு நதி ஓரமா அப்படியே போயிட்டு இருக்காரு. அப்ப போயிட்டு இருக்கும்போது அந்த கரைக்கு போறதுக்காக என்ன பண்றாரு, அங்க ஒரு அந்த போன உடனே அங்க ஒரு சின்ன போட்டு மாதிரி, அந்த போட்டு மாதிரி தோணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தோணியில உட்காந்து அந்த ஒரு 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 பெண் வந்து அந்த தோணியை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அந்த பெண் கிட்ட கேட்கிறாரு, அவங்கதான் சத்தியவதி, மீனா குலத்தோட இளவரசி அவங்க. அப்போ அவர்கிட்ட கேட்கிறார், அம்மா என்ன இந்த கரையில விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு உடனே அந்த அம்மா எடுத்துட்டு போட்டை எடுத்துக்கிட்டு அது போறாங்க. அப்போ போட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது பெடல் பண்ணும்போது அப்போ பரசர் வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கிறார். அப்போ அந்த தாய் கேட்கிறாங்க சத்தியவதிக்கு, ஏன் இந்த மாதிரி டென்ஷன் ஆகி என்ன விஷயம், இல்ல பகவான் வந்து அவதாரம் கொடுக்க போறார், அது என் மூலியமா வரும்னு சொல்லிட்டு சொல்றாரு, ஆனா அதுக்கு ஒரு பெண் வேணும், என்ன பண்றதுன்னு தெரியல, வேணா நான் ஒரு யோசனை சொல்றேன் ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு. நீங்க அந்த நீங்க அந்த குழந்தை நீங்க எடுத்து நீங்க நீங்க பெற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவங்க சொல்றாங்க, நான் வந்து திருமணம் ஆகாத ஒரு கன்னி பெண்ணா இருக்கிறேன், நீங்க அந்த குழந்தைக்காக என்ன இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா விட்டு போயிட்டுனா என்ன வருதுன்னு. அப்போ அங்க என்ன சொல்றாரு, கன்னித்தன்மை போகாத மாதிரிக்கு நான் அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, நான் அதுக்கு இது பண்றேன் அப்படின்றாரு.
அந்த காலத்துல பாருங்க என்னெல்லாம் நடக்குது பாருங்க. சரி ஓகே, அந்த அம்மா சத்தியவதியும் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா நல்லா டீட்டெயிலா படிக்கணும் நேரம் இல்லை நமக்கு, ஆனா சிம்பிளா போகணும். சரி ஒத்துக்கிறாங்க அந்த அம்மாவும். அப்போ உடனே பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல பயங்கரமான ஒரு காற்று, மழை பயங்கரமா அடிக்குது, புயல் மாதிரி அடிக்குது, இடி மின்னெல்லாம் கிடைக்குது. அப்ப அந்த நேரத்துல கரெக்டா பகவான் வந்து அந்த அவங்க கருக்குள்ளார குழந்தையா பிறக்க அவதாரம் எடுக்கிறார். அவர் தான் வந்து வியாசர். வியாசர் வந்து அவதாரம் எடுக்கிறார். ஏன்னா பகவானுடைய அவதாரம் அவர். வியாசர் வந்து பகவானுடைய அவதாரம். ஏன்னா வேதத்தை வந்து ரொம்ப அழகா வந்து கொடுக்க அவரை பத்தி பின்னாடி படிக்கலாம். அவர் வியாசர் வந்து அங்க வந்து வரார். அப்ப அந்த இடி மின்னலால பிறக்கிறதுனால அந்த முகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா விகாரமா இருக்கும். அவருக்கு ரொம்ப கரையேன்னு இருப்பார். எப்படி நம்ம கண்ணபிரான் எப்படி கரையேன்னு இருப்பாரோ, ப்ளூ கலர்ல அதாவது கருநீளமா இருக்காருல்ல, அதை விட மோசம் விகாரமா இருக்காரு. முகமே பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அவ்வளவு மோசமா அந்த குழந்தை பிறகுது. உடனே அந்த குழந்தைய பரசரிட குத்துரு சத்தியவதி அங்க புனித்தன்மை அடைஞ்சு வந்துடுறாங்க. இந்த விஷயம் மறைக்கப்படுகிறது. ஆனா சாந்தனு மகாராஜா கிட்ட அவங்க சொல்றாங்களா சொல்லல. ஒரு மகாபாரதத்துல ஒரு கதையில வந்து சொல்றாங்கறாங்க, ஒரு மகாபாரதத்துல சொல்லல. நம்ம அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேணாம். இந்த மாதிரி இருக்கு. அப்போ அந்த பீஷ்மர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, பரசுராமர் கிட்ட போய் அந்த அவர் வந்து வில்வித்தை இதெல்லாம் கத்துக்கிறார். அதே மாதிரி வசிஷ்டரிடையும் போய் அந்த வேதங்கள்லாம் கத்துக்கிறார். தனுர்வித்தை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பீஷ்மர் நல்லா கத்துக்கிறாரு. பரசுராமர் எதிர்த்து போரிட்ட ஒரே சீடர் யாருன்னா பீஷ்மர் தான், இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அவரு இந்த இடத்துல. இப்ப சத்தியவதி கிட்ட வருவோம். சத்தியவதி வந்து பாத்தீங்கன்னா இவரு சாந்தனு மகாராஜா வந்து நாட்டுல வந்து ஒரு மாதிரி இருக்கிறாரு. என்னடா இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு டல்லா போயின்னு இருக்காரு. அப்போ 25 இது ஆயிடுச்சு, வருஷங்கள் வந்தது. இதுக்கு இடையில ஒரு ஒரு சம்பவம் நடக்குது. இது சாந்தனு மகாராஜாக்கும் அந்த இவருடைய பீஷ்மருக்கும் ஒரு தகராறு நடக்குது, ஒரு சண்டை வருது. அந்த சண்டையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாந்தனு மகாராஜா கிட்ட எதிர்த்து போரிடுறார் தேவவிரதன். தேவவிரதன் ரொம்ப சண்டை போட்டுருக்கும் போது என்னடா இவ்வளவு பலாகாரமா இருக்கிறான், இவன் யாரா சொல்லிட்டு ரொம்ப இவரும் வந்து சாந்தனு மகாராஜா சாதாரணப்பட்ட ஆள் இல்லை, அவரும் போரிடுறார். அப்போ கடைசியில வந்து பாத்தீங்கன்னா கங்கை வந்து சொல்றாங்க இது நம்மளுடைய மகன் தான் அப்படின்னு சொன்ன உடனே இவன் தான் தேவவிரதன். உடனே இவர் ஆற தழுவிட்டு சரி எனக்கு இவனை ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியவதி இவங்ககிட்ட குந்திமாறன் இவங்ககிட்ட கேட்கறாங்க, கங்கை கிட்ட. சரி ஓகே அப்படின்னு. அப்புறம் ஒரு நாட்டுக்கு வந்து சக்கரவர்த்தி இவர் இளவரசனா ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. பட்டாபிஷேகம் பண்றாங்க. பட்டாபிஷேகம் பண்ணி முடிஞ்ச பிறகு ஆனா சாந்தனு மகாராஜாவுக்கு வந்து சத்தியவதி மேல ஒரு மோகம் வந்துடுச்சு. அவங்க வந்து மீனவ குல தலைவியில அவங்க மேல ஒரு மோகம் வந்துடுச்சு இவருக்கு. அப்போ இவருக்கு தேவவிரதனுக்கு தெரியுது இவர் அப்பா வந்து இந்த மாதிரி போறாரு வராரு பேசுறாரு தெரியுது. ஆனா ஏன் டல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு நேரம் கேட்டுடுறாரு. ஏன்ப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன சொல்லுங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் தீர்க்கிறேன் அப்படின்னு. இல்ல ஒண்ணும் இல்ல, நான் வந்து சத்தியவதின்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். ஆனா அந்த பெண் வந்து நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் போடுறாங்க, டிமாண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. அப்படி என்ன டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவங்க சொல்றாங்க, ஏற்கனவே எனக்கு ஒரு மகன் ஒருத்தன் இருக்கிறான், உங்களுக்கு ஒரு மகன் ஒருத்தர் இருக்கிறாரு. அப்போ என்ன நீங்க திருமணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா எனக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு 2ஆம் தரம் தான் ஆயிடும், அதனால வந்து நான் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு. இவ்வளவுதானே விஷயம், அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பீஷ்மர் தேவவிரதன் என்ன பண்றாரு, பீஷ்மர் என்ன பண்றாரு, நேரா போய் அவங்ககிட்ட போய் சொல்றாரு உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு. அப்போ உடனே சத்தியவதி சொல்றாங்க, இது மாதிரி எனக்கு குழந்தை பிறந்ததுன்னா அவங்களுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும், நீங்க இருக்கு இல்லையா, அதனால எனக்கு வேண்டாம் அப்படின்னு. இவ்வளவுதானே விஷயம். உடனே அவர் என்ன பண்ண அங்க சபதம் கொடுக்குறாரு, நான் வந்து திருமணமே பண்ணிக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு சபதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அரியணையிலே துறப்பது வருங்காலத்துல ஆட்சி உரிமையே கோர மாட்டேன் அப்படின்றாரு. ஆட்சியே எனக்கு வேண்டாம், அந்த உரிமையை நான் கோர மாட்டேன் அப்படின்றாரு. 2வது சபதம் பார்த்தீங்கன்னா, ஆயுள் முழுதும் நான் பிரம்மச்சாரியாவே இருப்பேன் அப்படின்னு அங்க வந்து 2 சபதம். உடனே அந்த அம்மா என்ன பண்ண, சத்தியவதி என்ன பண்றாங்க, சரி ஓகே அப்ப என்னுடைய மகன்கள் தான் அரியணை நிற்பாங்க, நீ இது மாதிரி விட. ஆனா அந்த இவங்க ஒரு டிமாண்ட்ஸ் அவங்க வைக்கிறாங்க. யாருக்கு, இவரு
பீஷ்மர். அந்த நாட்டுக்கு நீ தான் பாதுகாப்பு கொடுக்கணும், கூடவே இருக்கணும், உன் தம்பிமாருக்கு பிறந்தாங்கன்னா நீங்க கூட தான் நீ தான் இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒத்துக்கிறாரு. ஹஸ்தினாபுரத்துக்கு நீங்க இளவரசன் கிடையாது, நீ அது உள்ள அரசாட்சியில் கிடையாது, ஆனா முக்கியமான ஆளு, முடிவெடுக்கிறது எல்லா திறமையும் நீ எல்லா விதமான நீ தான் எடுக்கணும் அப்படின்றது சத்தியவதி இது பண்ணிக்கிறாங்க, சத்தியம் வாங்கிக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் திருமணம் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறமா தான் பிள்ளைகள்லாம் பிறக்கிறாங்க. அது வேற கதை. அது அம்பலிகான்னு சொல்லு கதை. இவரு பீஷ்மர். கர்ணனை பத்தி சொல்லணும்னு வச்சுங்களேன். அதாவது பகவானுடைய நரநாராயணன். நரன் வந்து அர்ஜுனன், நாராயணன் வந்து பாத்தீங்கன்னா பகவான். கர்ணன் வந்து முற்பிறவில வந்து ஒரு அசுரனா இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அந்த கவச குண்டலத்துல அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்கடல்ல வந்து கிடைச்சது. அது எல்லாம் ஒண்ணா வருது இல்லைங்களா? இப்ப ஐராவதம் வருது, நிறைய அந்த இடத்துல ஒரு தாயார் வராங்க, அப்புறம் இந்த பகவானுடைய இந்த சங்கு இதெல்லாம் வந்து அங்கங்க கிடைச்சி அந்த பார்கடல்ல கிடைச்சி. அதே மாதிரி இந்த கவச குண்டலமும் கிடைக்குது. இந்த கவச குண்டலத்துல இந்த அசுரம் வந்து அதை களவாடிட்டான்னா காரணம் என்னன்னு பார்த்தா யாருமே களவாட முடியாது. ஆனா இந்த அந்த அந்த பார்கடல்ல கிடைச்ச அமிர்தத்தை இவன் குடிச்சான், கொஞ்சம் பதுக்கிட்டான் அவர். அதனால இவனுக்கு ஒரு அந்த பலன் கிடைக்குது. ஆனா இவன் யாருமே கொல்ல முடியாது, அந்த மாதிரி கொன்னாலும் திருப்பியும் வருவான், அந்த மாதிரி ஒரு வரம் அவனுக்கு அந்த அமிர்தத்தை குடிச்சதுனால. அப்ப அந்த அசுரன் என்ன பண்றான், அந்த கவச குண்டத்தை மேலேயே மோகத்துல இருந்தா பண்றான், அந்த கவச குண்டத்திலேயே களவாடுறான். அப்ப இவங்க நரநாராயணா இருந்து ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, நரநாராயணன் வந்து அவரை கொல்றாரு, அந்த அசுரனை. இது மாதிரி கொல்றாங்க, திருப்பி பிறக்கிறான், திருப்பி அவங்களுக்கு கவசம் கொண்டு வந்து பிடிங்கி வச்சுக்கிட்டு திருப்பி கொண்டுடுறாங்க, திருப்பி திருடி வச்சு அதே மாதிரி 999 முறை பிறக்கிறான். அதுக்கப்புறமா திருப்பியும் பிறந்துட்டு அந்த கவசம் கொண்டு எடுத்து நேரா போய் சூரிய பகவான்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிடறான். அப்ப சூரிய பகவான் என்ன பண்றாரு, நீ எனக்கு மகனாக பூலோகத்துல கர்ணனாக பிறப்பாயின்றார். அதே கவச குண்டலத்தோட நீ பிறப்ப, அதுதான் உனக்கு பாதுகாப்புன்னு கொடுக்குறார். அவன் தான் கர்ணன். இங்க கர்ணனா வந்து பிறக்கிறார். இந்த கர்ணனை கொல்லக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனனும் பகவானும் சேர்ந்தாதான் கொல்ல முடியும். பகவானே தனியா போய் கொல்ல முடியாது, அர்ஜுனனும் தனியா போய் கொல்ல முடியாது கர்ணன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் கொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு கர்ணனோட இது. ஏன்னா நரநாராயணா ரெண்டு பேரும், நரன் யாரு, அர்ஜுனன், நாராயணன் பகவான், ஈருடல் ஓர் உயிரா இருந்தவங்க. சோ கர்ணனோட ஹிஸ்டரி இதுதான். கிருபாச்சாரியார்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு போர் வீரர். அவரு இவரை படிக்கணும்னா ரொம்ப பெருசா போகும், ஷார்ட்டா படிப்போம் அவரை பத்தி. ஒரு நல்ல ஒரு போர் வீரர். அதே மாதிரி இவங்க சைட்ல யார் சைட்ல, துரியோதன சைட்ல கௌரவ படைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருனா வந்து அந்த இப்போ நம்மளுடைய அசுர குலத்துக்கு சுக்கராச்சாரியா இருக்கார் இல்லையா, தேவர்களுக்கு அவர் இருக்காரு. அதே மாதிரி இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான குரு, அரச குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு கிருபாச்சாரியார். இவர் சிரஞ்சீவி. இவர் ஆக்சுவலா வந்து சிரஞ்சீவினா சாக மாட்டாங்க, சாகாத ஆளுங்க இவங்க. இப்போ அந்த மகாபாரதத்துல வந்து சாகாதவங்க எத்தனை பேர் ஞாபகம் இருக்கா சொல்ல முடியுமா? ராமர் கூட என்ன பிரபு? ராமர் கூட ஒரு குருவா இருந்திருக்காரு. ஆமா, அது வேற ஒரு, ஆமா வேற இடத்துல வரும். நான் சொல்றேன், அதையும் சொல்றேன். இந்த இடத்துல இவர் வந்து கொஞ்சம் பேர் சாகாம இருக்கிறாங்க. அதுல குறிப்பா இவரும் ஒரு ஆள். இப்ப அஸ்வத்தாமன் அவன் வந்து இறக்கல, அவன் சாபத்தினால அவன் இறக்காம இன்னி வரைக்கும் உயிரோட தான் இருக்கிறான். மகாபாலி அவர் ஒருத்தர், வியாசர், அனுமான், விபீஷ்ணன், மார்கண்டேயர், பரசுராமர், அதுல இவரும் ஒரு ஆள் கிருபாச்சாரியார். இவங்கெல்லாம் இன்னமும் இருக்கிறாங்க, உயிரோட இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த மகாபாரத காலத்துல இருந்து இவங்கெல்லாம் இன்னும் உயிரோட இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது, சாஸ்திரங்கள் சொல்லுது. இப்ப கிருபாச்சாரியரை சொல்லணும்னா இவர் அந்த அஸ்தினாபுரத்து சபையில வந்து ராஜகுருவா இருக்கிற ஒரு சிரஞ்சீவி வேற. இவரு பிறப்பு வந்து இயற்பெயர் பத்தின கிருபர் இவர் பேரு.
கிருபர்னா வந்து சமஸ்கிருதத்துல கருணைன்னு சொல்லுவாங்க. இப்போ ரிஷி சர்தவன் சொல்லிட்டு இவரோட, அதாவது கௌதம ரிஷியோட அந்த அந்த வழியில வந்தவர் இவரு. ஒரு வில்லாளி, துறவி வேற இவரு. தாயார் வந்து பாத்தீங்கன்னா ஜனபதி, இவங்க தாயார் பேரு. இவங்க தேவலோக ஒரு அவங்க ஒரு அப்சர்வேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்புறம் சொல்லுங்க. அதே மாதிரி இந்திரனோட சரஜ்வாண்ட தவத்துல வந்து கலைக்க இவர் உங்களுக்கு அனுப்புனாரு. இந்திரன் சரத்வாசினோட அந்த தவத்தை கலைக்கிறதுக்காக ஜனபதியை அனுப்பிச்சார். அதாவது கிருபாச்சாரியோட அம்மாவை அனுப்பிச்சார் இந்திரன். சரத்வான் வந்து அந்த அந்த அவங்க தவம் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த அம்மா போய் டான்ஸ் ஆடி என்னவோ பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு தவத்தை கலைஞ்சிட்டு கடைசியில அந்த அம்மா மேல ஒரு சலனம் ஆயிடுச்சு. சலனமான பிறகு அதோடைய வீரியம், அதாவது வீரியம் விந்து, அதுல வந்து பாத்தீங்கன்னா நாணல்ல வந்து புல்லு மேல வந்து விழுந்துருச்சு. அதோட விந்து விழுந்ததுனால அதுல இருந்து தோன்றவுதான் வந்து இந்த கிருபர், கிருபி. கிருபின்றது துரோணாச்சாரியோட மனைவி கிருபி. இவங்க 2 பேருமா அந்த பில்லுல இருந்து அந்த இதுல இருந்து பிறக்கிறாங்க. கிருபரும் கிருபியா பிறக்கிறாங்க. கிருபாச்சாரியாரும் கிருபியா வராங்க. அப்ப அந்த அஸ்தினாபுரத்தோட மன்னன் இருக்காருல்ல, சாந்தனு மகாராஜா, பீஷ்மோட தந்தை. அப்போ காட்டுல வேட்டையாட போகும்போது போனீங்கன்னா இவர் அங்க 2 பேரையும் பாக்குறாரு. குழந்தையா இருக்கும்போது பாக்குறாரு. பார்த்து இவங்க 2 பேரையும் வளர்க்கிறார். சாந்தனு மகாராஜா இவங்க வளர்க்குறாங்க 2 பேருமே. கிருபரையும் கிருபாச்சாரியாரையும் கிருபையும் இவர் தான் வளர்க்கிறார். இவர் ராஜகுருவா இருக்கிறார் கிருபாச்சாரியார். கிருபி வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியாருக்கு மனைவியா திருமணம் பண்ணி கொடுத்துடுறாங்க. இவர் ஒரு நல்ல ஒரு வில்லு, நல்ல சண்டை செய்யறவரு, நல்ல ஒரு மறைமுகமா இருக்கிறவரு. இவரோட அதாவது பாத்தீங்கன்னா வேதங்கள்ல இவரை பத்தி நிறைய சொல்லப்பட்டிருக்காங்க. முக்கியமா வந்து ரிப்பு வேதத்தோட நிறைய விஷயம் சொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது ரிப்பு வேதம் சொல்லப்படுது எப்போ உள்ளது, ஆதி காலம். அது சத்தியுகத்துல இருக்கும்போதே அந்த வேதம் இருக்கு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன சொல்லப்படுதுன்னா இவரு ராமபிரானோட குருவாவும் இருந்திருக்கிறார். இவர் அதுதான் சிரஞ்சீவின்னு சொல்றாங்க. இவரை பத்தி நிறைய பேசலாம், இப்ப நம்ம டைம் இல்ல. அதனால இவர் என்ன அவர் அழியாத 8 சிரஞ்சீவிகளை இவரு ஒருவரா இருக்கிறார். 8 பேர் நான் சொல்லிட்டோம் இல்லையா, முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அசோத்தாமன், மகாபாலி, வியாசரு, அனுமான், அப்புறம் விபீஷ்ணன், மார்கண்டேயர், பரசுராமர். இவங்கெல்லாம் வந்து ஒரு சிரஞ்சீவி. இவங்க வந்து இவரு பாத்தீங்கன்னா கிருபாச்சாரியர். அசோத்தாமன் உங்களுக்கு தெரியும், இப்ப நம்ம சொன்னோம். விகர்ணன் ஒரு ஒரு நல்ல ஒரு போர் வீரர். விகர்ணனை பத்தி யாருக்கா தெரியுமா? ஒரு நல்ல போர் வீரர்னு மட்டும் சொல்றேன், அவரை பத்தி யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. யுதிஷ்டிர மகாராஜா என் சைடு வரவங்க வரலாம், இங்க இருக்கிறவங்க அந்த பக்கம் போகலான்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கும்போது விகர்ணன் வந்து கௌரவ படையில இருந்து இந்த பக்கம் பாண்டவ படைக்கு வந்துருவாரு பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரி, விகர்ணன் சோமதந்திரனோட சொல்லணும். ஆனா இப்ப டைம் வர ஆயிடுச்சு, அந்த கிளாஸுக்கு வர நான் போய் ஆகணும். சோமதந்திரன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அவருடைய இதை பத்தினா. அவர் வந்து இந்த பாண்டி சைடுல உள்ள முக்கியமான ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவர்களும் சம்பந்தப்படுறாரு. அவரை பத்தி சொல்லிடுறேன் கொஞ்ச நேரம், அந்த கிளாஸ்ல இருக்கணும் கேட்டாலும் பரவாயில்ல, கேட்கணும். சோமதந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அவரோட வம்சாவளி வந்து பாத்தீங்கன்னா பக்லீகர்னு சொல்லிட்டு ஒரு அஸ்தினாபுரத்தோட சாந்தனு மகாராஜா இருக்கார்ல, அவன் தந்தை அவருடைய சாந்தனு மகாராஜாவோட சகோதரர் தான். பீஷ்மரோட ஒன்று விட்ட அண்ணன் மகன் அவர். யாரு இவரு? தந்தையார் பிரதீபர்னு சொல்லிட்டு இவங்க தாத்தா பேர். யாரு? சோமதந்தரோட தாத்தா பேர் வந்து பாத்தீங்கன்னா பிரதீபர். இவங்க ஒரு மாபெரும் ஒரு வீரர் தான் இவங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பூரி சிரவர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அது இதுலயும் வரும் பாருங்க, இதுல இருக்காரு அவர் யுத்தம் பண்றதுல ரொம்ப ரொம்ப ஒரு பலசாலி அவர். பூரி சிரவர்சன் அப்படின்னு சொல்ற அவர் பேர் அது. சோமசந்தரோட தந்தை இருக்காருங்களா, பாக்கலீகர் அப்படின்ட்டு அவருடைய மகன் தான் வந்து பூரி சிரவர்சன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த மூவருமே வந்து பாத்தீங்கன்னா
பக்கிலிக நாட்டினோட மன்னராக இருந்தாங்க. மன்னரோட வாரிசு இவங்கலாம், அந்த வழியில வரவங்க இவங்க. இங்க புரீஸ்வரரை பத்தி சொல்லணும்னா, சோமசுந்தரனுக்கு சத்தியர்களுக்கும், அதாவது பாண்டவர் படையில யாதவ குலத்தோட வீரம் தான் வந்து சத்தியகி. அது நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லைங்களா? போன 4வது ஸ்லோகத்துல படிச்சோம் பாருங்க. இதனோட வரான் பாத்தீங்களா? அவன் பேர் வந்து இதனனுக்கு வந்து இன்னொரு பேர் என்னன்னா சத்தியுகை நம்ம படிச்சோம் இல்லைங்களா? அவங்க ஏற்கனவே ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாயார் தேவகி தாயார். தேவகி தாயாருடைய தந்தையார் என்ன பண்றாரு? சுயம்பரம் வைக்கிறார். அப்ப சுயம்பரம் வைக்கும் போது வாசுதேவர் வந்து திருமணம் பண்றதுக்கு அங்க அங்க அந்த அதுல கலந்துக்க போறார். ஆனா இதுல வந்து சோமசுந்தரம் வந்து தேவிய மணக்கணும்னு விரும்புறார். ஆனா பகவான் கிருஷ்ணனோட தந்தை வாசுதேவர் இருக்கார் இல்லையா, அவருடைய நண்பர் இருக்கார் சினின்னு சொல்லிட்டு, சினி. அவர் என்ன பண்றாரு, அவங்க கிட்ட இருந்து சோமசுந்தரன் வந்து அந்த முறியடிக்கிறார். யாருக்கு? சோமசுந்தரன் வந்து போரிடுறார். 2 பேருக்கும் சண்டை நடக்குது, போர் நடக்குது. அந்த போர்ல வந்து சினிதான் வெல்றார். அதாவது வாசுதேவரோட நண்பர் தான் வெல்றார். வென்ற பிறகு அப்புறம் இவங்க என்ன பண்ண, தேவகி தாயாரு அவர் திருமணம் பண்ணுகிறார். அது மாத்திரம் இல்லாம சினி என்ன பண்றாரு, சோமசுந்தரம் வந்து அவரோட முடிய பிடிச்சி இழுத்து அவர் ஒரு ரொம்ப அசிங்கப்படுத்துறார், அந்த அவமானப்படுத்துறார். அந்த அவமானத்தினால அதை மறக்க முடியாம அவர் என்ன பண்றாரு, சிவபெருமான்கிட்ட போய் தவம் இருக்கிறார். தவம் இருந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு வரம் கிடைக்குது அவருக்கு. எப்படின்னா அந்த வரத்தை வச்சு என்ன பண்றாரு, சீனியோட வம்சத்தையே அழிச்சிடுறாரு. சீனியோட வம்சத்தையே ஃபுல்லா அழிச்சிடுறாரு. அதுக்கு என்ன பண்றாருன்னா, ஒரு மகன் எனக்கு வேணும் சிவபெருமான்ட்ட கேட்கிறார். எப்படி வந்து துரோணாச்சாரியார் வந்து கொல்றது, அதாவது துரோணாச்சாரியர் கொல்றதுக்கு துருபதன் வந்து ஒரு மகன் வேணும் கேட்டான் இல்லையா, அது மாதிரி இவர் சிவபெருமான்ட்ட கேட்டனால ஒரு மகனும் கொடுக்குறாங்க. அந்த மகன் தான் வந்து பாத்தீங்கன்னா பூரி சிரவணசர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ சோமசுந்தர மகனான பூரி பிறந்த பிறகு குருஷேத்திரத்துல வந்து சத்தியுகிக்கு வந்து ஆப்போசிட்ல வந்து போர் பண்ணி கடைசியில வந்து இறக்குறது எங்க இறக்குறாங்க, இவங்க கையால தான் இறக்குறாங்க. துரோணாச்சாரியாரு, கர்ணன், சகுனி போன்ற வீரர்கள் துணையாக நின்றார். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப போர் பண்ணும் போது இவங்க சைடுல கௌரவ சைடுல இருந்து ரொம்ப பக்கபலமா இருந்து போர் பண்ணார் அவரு. அந்த சீனியோட பேரன் இருக்காரு இல்லையா, யாதவ சத்தியுகி, அதாவது யுதனன், நம்ம பாண்டு சைடுல பார்த்தோம் இல்லையா யுதனன். அப்ப துரோணர் பருவத்துல வந்து இப்போது கொல்லப்பட்டார் அவர். அவர் யாரு கொண்டது? துரோணாச்சாரி தான் கொல்றாரு. நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லைங்களா? அதுக்கு துணை போனது யாருன்னா இவங்க தான். ஏன்னா ஆல்ரெடி முன்னாடியே வந்து வாசுதேவருடைய மகன், அந்த ஃப்ரெண்டோட பேரும் தான் இவங்க. அதனால இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க ஆப்போசிட் எகென்ஸ்டா வந்து போர் பண்ணி, இவங்க யாதவ குலம் தான் இவங்க. யாதவ குலத்துல இருந்தாலும் இவங்க சைட்ல நின்று அவங்கள கொல்றாங்க அந்த இதுக்காக. அவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா யாதவ குலம் அழிஞ்சதே வந்து பாத்தீங்கன்னா எதிரியா இருப்பாங்க, உள்ளுக்குள்ளேயே சண்டை போட்டுப்பாங்க. அந்த காந்தாரியோட சாபம் ஒண்ணு இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு. இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு, நீடிக்கிட்டே போவோம், டைம் இல்லை நமக்கு அது. ஹரே கிருஷ்ணா. ஒரு முக்கியமான வீரர்கள் பத்தி எல்லாம் நம்ம சொல்லிட்டோம். நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 12ல இருந்து படிக்க ஆரம்பிப்போம். ரொம்ப நல்லா இருக்கும். 12ல இருந்து நிறைய விஷயங்கள் நாளைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதராய கிருஷ்ண தேவ சவனான பாவனிய வைஷ்ணவி நம நமக ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்திக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி.